தற்போது கிடைத்த அதிமுக்கிய அண்மை செய்தி. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாடு புதுவையில் பரவலாக மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாகியுள்ளது என்பதை நாம் அண்மை தகவல்களாக திரையில் பார்த்து வருகிறோம். இனி வருகின்ற நாட்களில் இன்றைய நாட்களில் தமிழ்நாடு புதுவையில் பரவலாக மிதமான முதல் கனமழையும், டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டில் ஓரிடம் மிக கனமழையும், உள் மாவட்டங்களில் ஓரிடம் கனமழையும் பதிவாகக்கூடும் என்ற ஒரு அண்மை செய்தியை நாம் திரையில் பார்க்கிறோம். என அனைத்து மாவட்டங்களிலும் மிதமான மழை பதிவாகக்கூடும் என்பதை நாம் அண்மை செய்தியாக உறுதிப்படுத்துகிறோம். மீண்டும் மழை என்பது மாத இறுதி நாட்களில் தீவிரமடையும். தீவிரமான மழைப்பொழிவு என்பது மாத இறுதி நாட்களில் இருக்கக்கூடும் என்ற ஒரு அண்மை செய்தியை நாம் திரையில் பார்க்கிறோம். அடுத்த சில நாட்களில் வெப்பநிலை மீண்டும் உயர்ந்து மீண்டும் 17, 18, 19, 20ஆம் தேதி வாக்குகளில் தமிழ்நாடு புதுவையில் மீண்டும் மழை தொடங்குவதற்கான ஏதுவான சாதகம் சூழல் நிலவுகிறது என்பதை நாம் தெளிவுபடுத்துகிறோம். தொடர்ந்து தன்னுடைய 1 நிமிட அறிக்கையை விளக்க அறிக்கையாக மாற்ற தனக்கு ஆதரவு தாருங்கள் என்பதை நான் இங்கு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கை இணைந்தே இருங்கள். மாற்றங்களுக்கு உட்பட்டது. தொடர்ந்து இணைந்து